உன் பேர் என்ன? டாமி. ஏன் டாமி கீமின்னு என் பேர் தெரியுமா? சூளமேடு போயிருந்தேன். ஆமா, என்ன சாப்பிடுற டெய்லி? பெடிகிரி. என்னடா பெடிகிரி வடகிரி ஆயா விட்டு நாய்? நான் என்ன தெரியுமா சாப்பிடுறேன் டெய்லி? சிக்கன் லெக் பீஸ், மட்டன் போன்லெஸ், பீப் தவா. ஆமா, ஒரு நாள் இவ எத்தனை முறை வெளியே வருவா? மார்னிங் அண்ட் ஈவினிங். மார்னிங் ஈவினிங் 24 hours வெளியே தான் மஜா. ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? 6 மாசத்துக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணுவோம். அவ்வளவுதானா? நம்மளுக்கு அப்படி கிடையாது. அங்க பேர் அவரு 3 குழந்தை. யாரா இல்ல, நம்மளால தான். பாப்புலேஷன் இன்கிரிமெண்ட் பண்ணதே நம்ம தான் தெரியுமா? திருநாயில நேச்சுரல் டேலண்ட்ரா. உன்னால முடியுமா? ப்ரோ, முனிசிபாலிட்டி வண்டி ஏதோ வர மாதிரி இருக்கு. முனிசிபாலிட்டியா?